ஹாய், இது பேச்சுலர் ரெசிபீஸ். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது குக்கரில் சிக்கன் குழம்பு வைப்பது எப்படி. சிக்கன் குருமா ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் தமிழ். கோழி குருமா, அதோட இலவச இணைப்பா சிக்கன் 65 வறுத்த கோழி. முதல்ல சிக்கன் 65 பார்ப்போம். அதுக்கு தேவையான கோழியை எடுத்துக்கணும். அதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அது கூட கொஞ்சம் டர்மரிக் பவுடர், மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் இல்லை 1.5 டீஸ்பூன் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அப்புறமா உப்பு, சால்ட், அது கூட கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறோம். இது கூட கொஞ்சமாக தயிர். இதுதாங்க மிகப்பெரிய ரகசியம். இந்த தயிர் நீங்கள் சேர்க்கலைன்னா அந்த சிக்கன் சாஃப்டாக வராது. சிக்கன் சாஃப்டாக ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாக வரணுன்னா கொஞ்சமாக அது கூட தயிர் சேர்க்கணும். இல்லைன்னா ஆப்பிள் வினிகர் சேர்க்கலாம். இந்த கலவையை ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும் ஃப்ரிட்ஜில். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சிக்கன் பொட்டேட்டோ ரெசிப். ஹோம்மேட் சிக்கன் பொட்டேட்டோ குருமா அல்லது குழம்பு. சிக்கன் குருமா ரெசிப் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பேச்சுலர் குக்கிங் ரெசிபீஸ் இன் தமிழ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பார்க்கலாம். முதல்ல குக்கரை வைக்கணும். அதில் கொஞ்சமாக எண்ணெயை தேவையான அளவுக்கு ஊற்றிக்கிட்டு அதில் பட்டை, லவங்கம் சேர்க்க வேண்டும். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் அல்லது 2 வெங்காயங்கள், பெரிய வெங்காயமாக இருந்தால் 1, சிறிய வெங்காயமாக இருந்தால் 2 சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டும். இது சிக்கன் குருமா ரெசிபி. இப்போ இந்த சிக்கன் நல்லா வறுக்கும்போது நீங்கள் சிறிதளவு உப்பு அதில் சேர்த்துக்கணும். இது அடுத்த சீக்ரெட். வெங்காயம் வறுக்கும் போதே உப்பு சேர்க்கணும். அப்போ தான் இந்த குழம்பு மிக சுவையாக இருக்கும். ஏன்னா உப்பு அந்த வெங்காயத்தினுடைய டேஸ்ட்டை அதிகப்படுத்தும். அடுத்தது இஞ்சி பூண்டு 2 டீஸ்பூன் இஞ்சியும் பூண்டு கொஞ்சம் அதிகமாகவும் இஞ்சி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரியும் வச்சு அரைச்சி அதை ஃப்ரெஷ்ஷாக போடணும். ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் வச்சு அதை போடக்கூடாது. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக போடுங்க. அப்போ தான் அது குழம்பு சுவையாக இருக்கும். இது அடுத்த சீக்ரெட். அதோட 3 பச்சை மிளகாய், 2 தக்காளி வெட்டி கொஞ்சமாக அதில் தண்ணி தெளித்து நல்லா இப்படி வேகும்போது இதில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள் 1, 1.5. மிளகாய்த்தூள் 1ன்னா தனியாத்தூள் 1.5. சிறிதளவு மஞ்சத்தூள் சேர்த்து சிறிதளவு தொக்கு மாதிரி வர மாதிரி சிறிதளவு நீர் சேர்த்து ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும், ஓரத்தில் ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை வதக்கி, அதுக்கப்புறம் இது கூட சிக்கனையும், பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கு, சிறிதளவு உருளைக்கிழங்கு, சிக்கன். இதோ இந்த ரகசியம். தயிர் சேர்க்க வேண்டும். இந்த தயிர் 2 ஸ்பூன் சேர்க்கறது தான் இந்த குருமாவுடைய சுவை. எங்கே பார்த்தீங்களா கலர் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இதனுடைய சுவையை கூட்டி கொடுக்கும். 2 நிமிடம் இதை நல்லா வேக வைக்கணும். இந்த மசாலா உள்ள சுவை இந்த பொட்டேட்டோலையும் உருளைக்கிழங்குலையும் சிக்கன்லேயும் ஏறும். சிக்கனும் பொட்டேட்டோவில் உள்ள சுவை அந்த குருமாவில் சேரும். இது கூட புதினா இலைகள் இந்த ஸ்டேஜில் தாங்க சேர்க்கணும். சேர்க்கும்போதே கமன்னு உங்களுக்கு வாசனை வர ஆரம்பிச்சிடும். அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு நீர் விட்டு அப்படியே அந்த குழம்பை தாளாட்ட வேண்டும். இப்போது குக்கரை மூடி வேக வைக்க வேண்டும். சிக்கனும் இதுவும் வேகிற அளவுக்கு ஒரு 5 மினிட்ஸ் அல்லது 3 மினிட்ஸ் குக்கிங் ஆனதுக்கப்புறம் பிரித்து, இப்பொழுது அடுத்த மந்திரம், அடுத்த தந்திரம், அடுத்த ரகசியம், சீக்ரெட். கோகனட் தேங்காயை அரைத்து அதில் 2 டீஸ்பூன் தேங்காயை ஊற்ற வேண்டும். அவ்வளவுதான், உங்களுடைய சிக்கன் குருமா 5 நிமிடத்தில் ரெடி. இப்பொழுது ஃப்ரிட்ஜில் ஊற வைத்த நம்ம சிக்கன் 65 கலவையை எடுத்து ஒவ்வொன்றாக மிதமான தீயில், மிதமான சூட்டில் வறுத்து எடுத்தால் நம்மளுடைய சிக்கன் 65யும் ரெடி.